நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுற மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இது அழகான இயற்கையான ஒரு விவசாய பூமி மக்களே. இதில் பாருங்கள், ஒரு பொண்ணு, விவசாய பொண்ணு நடந்து வரா. இன்னும் காலையில் எழுந்திரிச்சு நாங்கள் காட்டுக்கு வந்து காட்டை சுற்றி பார்த்தோம். இன்று எப்படி இருக்குன்ட்டு ஓரளவுக்கு சுமாராக இருக்குது. விவசாயத்தில் லாபம் இல்லைனாலும் அது பண்ணாமல் எங்களால் இருக்க முடியாது. 10 பேருக்கு சாப்பாடு போடணும்னு நாங்கள் நினைக்கிறோம். லாபமோ நட்டமோ நம்ம வேலையை நம்ம கரெக்டாக செஞ்சுக்கிட்டே இருப்போம். வாழ்க விவசாயம், வளர்க விவசாயம். என்றும் விவசாய வழியிலே செல்வோம். இந்த அழகான பூமியும் இயற்கையோட ஒரு காற்றும் ஒரு மேக கூட்டங்களோடு நாம் கலந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் இயற்கையான காற்று, டவுன்ஸ் எல்லாம் இந்த ரிச் நாற்று அந்த மாதிரி இருக்குது. இங்கே அது மாதிரிலாம் இல்லை, சுத்தமான காற்று, அழகிய கிராமம், என்ஜாய்மெண்ட்டு மை பிளேஸ். பட்டு விவசாயத்தில் நோ காஸ்ட்டு, போட்டது எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு மாதிரியாக இருக்குது. சரிங்களா? பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிடுங்க மக்கள். டன் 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 டன்.